ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபிள் டெக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி லேப்டாப் இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, அதனோட வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுனா, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவை. அந்த சாஃப்ட்வேரோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. அந்த சாஃப்ட்வேர் நேம் லேட்டஸ்ட் சாஃப்ட் சவுண்ட் பூஸ்டர், அதுதான் அந்த சாஃப்ட்வேர் நேம். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதுதான் அந்த சாஃப்ட்வேர். இதோட வெப்சைட் காமிக்கிறேன். சவுண்ட் பூஸ்டர் வெர்ஷன் பார்த்துங்க, இந்த வெர்ஷனே டவுன்லோட் பண்ணிக்கங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரன்னர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கேட்கும். என்ட்ரு கொடுத்து ரன்னர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் எஸ்ன்னு கொடுத்திங்கன்னா ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நார்மலாக ப்ராப்பராக எல்லா சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறோமா மெத்தட், அதே மெத்தட் தான் சேம் இதுக்கும். அதே டவுன்லோட் பண்ணி சேம் மெத்தடில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணது இதில் ஒரு ஐக்கான் வந்துடும். இது இந்த ஆப்போட ஐக்கான். இது என்னபிள் பண்ணிக்கலாம். என்னபிள்டா ஆயிடுச்சு. இது வந்து ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி, நீங்கள் எந்த வீடியோஸ் பார்க்குறதுனாலும் இது ஒர்க் ஆகும். நிறைய பேர் வீடியோ போட்டுப்பாங்க, ஆன்லைனுக்கு தனியாக ஆஃப்லைனுக்கு தனியாக க்ரோம் ஸ்டோரில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்படி இல்லை, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆடியோ ப்ளே பண்ணுறேன். Somehow I woke up out in Beverly, fucked up, smelling like that bourbon, and I end up alone. I'm not certain. இந்த ஆடியோ எப்படி இருக்கு? இப்போ டிசேபிள் பண்ணிட்டு கேட்கலாம். இப்போ இந்த ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரிஜினல் நிறைய பேர் வீடியோ போட்டுப்பாங்க, ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி க்ரோம் எக்ஸ்டென்ஷன் ஸ்டோர்லலாம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வீடியோ பார்த்துக்கலாம். அந்த வீடியோலலாம் க்ரோம் எக்ஸ்டென்ஷனில் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகலை. பயங்கர இறைச்சலாக கேட்குது. இதில் வந்து மினிமமாக வச்சுங்க வால்யூம். நீங்கள் ஹையாக வைக்கும் போது உங்களுக்கு இறைச்சலாக வர மாதிரி தெரியும். நீங்கள் மினிமம் மேக்ஸிமம் 75% வச்சுங்க. அப்போ உங்களுக்கு ஆடியோ குவாலிட்டி பியூராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒர்க் ஆனால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்.